வெல்கம் டு ஆல் இன் ஒன் ஸ்டே சேனல். ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டேஸ்டியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாம வீடியோல பார்க்க போறோம். நைட்டு ஒரு 10:30 இல்லைன்னா ஒரு 11 மணி இருக்கும் போது சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுற நேரத்துல ஆஹா என்னடா சாப்பிடணும்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல குடுன்னு கடைக்கு போய் அண்ணா ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கொடுங்க. நான் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கவர் எடுத்து தரையில வச்சுட்டு போய் தட்டை எடுத்துட்டு வந்து அவசரத்துல ஃப்ரைட் ரைஸ் எடுக்கிற அவசரத்துல கவர் இங்கேயும் அங்கேயும் அசைய அதுக்கப்புறம் டப்பா எடுத்து தட்டில் வச்சு கொட்டினதுக்கு அப்புறம் தொட்டிக்க வேணும்ல நம்மளோட டொமேட்டோ சாஸும் கிரீன் சில்லி சாஸையும் பொறுமையா கட் பண்ணி ஓரத்தில் வச்சதுக்கு அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸையும் அதில் இருக்க சிக்கனையும் அப்புறம் தொட்டிக்க இருக்குது அந்த சாஸும் டொமேட்டோ சாஸும் கிரீன் சில்லி சாஸும் மொத்தமாக 4த்தையும் ஒரு கலவையாக வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தண்ணியை நல்லா மடக்குன்னு குடிச்சிட்டு அப்பாடா இப்பதான்ப்பா வயிறு நிறைஞ்சிருக்குன்னு ஒரு ஃபீல் வருங்க பாருங்க, வேற ஃபீல் தான். அதுக்கப்புறம் நான் சொன்னதுலேயே உங்க எல்லாருக்கும் பசிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். போங்க போய் எல்லாரும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.